என்னடா மீசையை காணோம், பேக்ரவுண்டை மாற்றிட்டு இருக்க, ரொம்ப நாளாக வீடியோவையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா சம் ப்ராப்ளம்ஸ், அதனால தான் என்னால் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஸோ சாரி கைஸ், நமக்கு இருக்கிற இந்த 600 ஃபாலோவர்ஸுக்கு நான் வீடியோஸ் வந்து இதுக்கப்புறம் கன்சிஸ்டண்ட்டாக போஸ்ட் பண்ணுவேன், ப்ராமிஸ். ஓகே, அப்புறம் மீசை ஏன்டா எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். மீசை எடுத்ததுக்கு ஒரே ஒரு ரீசன், சும்மா ட்ரை பண்ணுங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, க்ளீன் ஷேவ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஒரு சிலர் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் வந்து ஏய் உனக்கு இது செட்டே ஆகலடா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது நல்லா இருக்கா இல்லை சேஞ்ச் பண்ணிடலாமா அப்படின்றது சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கான வீடியோ எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காட்டோட ராஜா அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அது வந்து சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம பறவைகளோட ராஜான்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவோம், கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது வந்து ஆப்சல்யூட்லி ஈகிள். ஈகிள் அப்படின்னா கழுகு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். கழுகோட வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல் டைகோ. கழுகோட ஆயுட்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 70 வருஷம். மனுஷங்க மாதிரியே அதுவும் ஒரு 70 வருஷம் வாழக்கூடிய ஒரு உயிரினம். அது வந்து என்ன ஆகும், ஒரு 40 வயசுலேயே அதுக்கு வந்து முதிர்ச்சி ஏற்பட்டுரும், அதாவது வயசாகிடும். வயசாகும்போது அதோட அலகுகள், அதாவது அதோட மூக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா முத்திடுமா. முத்திட்டு அதோட பயன்படுத்தவே முடியாத மாதிரி ரொம்பவும் முன்னாடி வந்து வளைஞ்சிருமா. அப்போ என்ன ஆகும், அதால் சரியாக அதோட இரையை சாப்பிடவே முடியாத மாதிரி சுச்சுவேஷனுக்கு போயிடும். அதுக்கப்புறம் அதோட இறகுகள் என்ன பண்ணும்னா, அதோட அளவுக்கு அதிகமாக வளர்ந்து அதால் இறக்கைகளை கொண்டு பெரிய பெரிய வெயிட்டுங்களை தூக்கி பறக்கவே முடியாத மாதிரி அது வந்து ரொம்பவும் வெயிட் ஆகிடுமா. ஸோ இந்த சுச்சுவேஷனில் சில கழுகுகள் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துலையே அதால் எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலையில் உணவு இல்லாமல் செத்து போயிடும், சாப்பாடு எதுவும் இல்லாமல் அந்த இடத்துலையே செத்து போயிடும். ஆனால் அதில் இருந்தும் ஒரு சில கழுகுகள் வந்து வேறுபட்டு யாருமே இல்லாத ஒரு மலை பிரதேசங்களுக்கு வந்து பறக்க ஸ்டார்ட் பண்ணுமா. அங்கே இருக்கிற ஒரு சில மலை இடுக்குகளில் போயிட்டு ஸ்டே பண்ணி அந்த இடத்துல அதோட அலகுகளை வந்து அங்கே இருக்கிற பாறைகள் மேலே கொத்தி உடைக்குமா. உடைச்சதுக்கு அப்புறம் ஒரு சில காலங்களுக்கு அப்புறம், ஒரு சில மாதங்களுக்கு அப்புறம் அதோட அலகுகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் புது அலகுகளாக வளர ஸ்டார்ட் பண்ணுமா. அப்படி வளர்ற அந்த புது அலகுகள் அந்த இடைப்பட்ட காலத்தில் அதால் சாப்பாட்டுக்கு ரொம்பவே கஷ்டப்படுமா. கிடைக்கிற ஃபுட்டுங்களெல்லாம் சாப்பிட்டு அது வந்து அப்படியே உயிர் வாழுமா. அப்புறம் அந்த புது அலகுகள் எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் அதோட இறகுகள், அதாவது ரொம்பவும் வளர்ந்து போயிருக்கிற அளவுக்கு அதிகமாக இருக்கிற இறகுகள் எல்லாம் ஒன்று ஒன்றா பிச்சு கீழே போட்டுருமா. ஸோ அந்த மாதிரி பிச்சு கீழே போட்ட அந்த கழுகு வந்து ரொம்பவும் வலுவிழந்து உரிச்ச கோழி மாதிரி இருக்குமா. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுகோட உடல்நிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டு அதோட இருக்கிற கண்டிஷனுக்கு அது போயிடுமா. அந்த ஒரு பிரச்சனையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதோட இறகுகள் வந்து புதுசாக வளர ஸ்டார்ட் பண்ணுமா. அப்படி வளர்ந்ததுக்கு அப்புறம் அதோட இறகுகள் அது பழைய மாதிரி அதோட சின்ன வயசில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அதோட இறகுகள் வந்து வளர ஸ்டார்ட் பண்ணுமா. அப்படி வளர்ந்த அதோட இறகுகள் வந்து மறுபடியும் அதுக்கு ஒரு புத்துணர்ச்சி தருமா. புத்துணர்ச்சி தந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல இருந்து பறக்க ஸ்டார்ட் பண்ணுமா. அப்படி பறக்கும் பொழுது கழுகு அப்படின்ற அந்த உயிரினம் அப்படியே அப்டேட்டட் வெர்ஷனா ராஜாலி அப்படின்ற பேரை வச்சு கூப்பிடுவாங்களாம். இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளோட சூழ்நிலை எந்த அளவுக்கு அடி மட்டத்தில் போய் நின்னாலுமே அங்கேருந்து வர முடியும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக மனுஷங்களான நம்மளுக்கும் இது ஒரு பெரிய மோட்டிவேஷன் தாங்க சொல்லணும். இந்த கழுகோட வாழ்க்கை கதை எப்படி இருந்துச்சு, இதில் இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு, இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா வீடியோ அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.